Hi friends and families, welcome back to my Fortune Craft and Vlogs. என்னோட சேனல் வந்துட்டு என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இது நான் வந்து கடைக்கு போயிருந்தப்போ இது நான் வந்து பார்த்தேன், எல்லாத்தமாக பார்த்தேன். ஸோ ஓகே, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வாங்கி ரிவ்யூ போடலாம், இதில் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 10 rupees. இதில் வந்து என்ன எழுதுன்னு பார்த்தீங்கன்னா வாவ் சர்ப்ரைஸ், ஓகேங்களா, அப்படி எழுதியிருந்தது. ஃபஸ்ட்டு இது நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே கொடுத்துருக்காங்க அந்த கவரை நம்ம இந்த பாக்ஸ் கூட எனக்கு எப்படி ஓப்பன் பண்ணி தரல. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு அந்த கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் மூடி மாதிரி கொடுத்துருந்தாங்க, ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டுருக்கேன். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி முடிறதுன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதாக இருந்துச்சு. இது வந்துட்டு இதோட பிக்சர்ஸ் கூட நான் உங்களுக்கு காமிக்கலான்னு நினைக்கிறேன். ஐயோ, ஓப்பன் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னு நம்ம ஓப்பன் பண்ணல, பாதிலே ஓப்பன் ஆகிடுச்சு இந்த மாதிரி. ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துப்பாக்கி கொடுத்துருக்காங்க. க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு டோர் இந்த மாதிரி ஒரு கார்ட்டூன் இமேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்கராக இது என்னன்னு சொல்லி தெரியல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி இது வந்து ஸோ ஸ்வீட்னு சொல்லியிருக்கு கொடுத்துருந்தாங்க. இது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் வந்து சரி ஓகே இதை கட் பண்ணி என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் பாக்கெட்டை கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணப்போ இதுக்குள்ளே எனக்கு என்ன கிடச்சிதுன்னா ஜெம்ஸ் கிடச்சிச்சு. ஓகேங்களா, ஜெம்ஸ் கிடச்சிச்சு. இது வந்து 10 rupeesக்கு வந்து இது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். எனக்கு என்னமோ ஒர்த்து தான் சொல்லுது. ஏன்னா நம்ம வந்து நான் குட்டி துப்பாக்கெலாம் வாங்கிட்டு போனால் பார்பிக்கு இதுக்காக வச்சுருக்காங்க, ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 10 rupeesக்கு இது ஒர்த்து வாங்கிட்டா. இந்த மாதிரி வந்துட்டு நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக வாங்கி ரிவ்யூ போகணும்னு நினைக்கிறேன். பட் எங்கள் ஊரில் அதிகமாக இந்த மாதிரிலாம் கிடைக்க மாட்டேங்குது. அப்படி கிடச்சிச்சின்னா நான் வந்துட்டு ரிவ்யூ போடுறேன். ஓகே, பாய் பாய். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.